Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு another episode of Dhanush Nipet யூடியூப் சேனல். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பீஜன் வந்து பார்த்திங்கன்னா முட்டை இட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து எக் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா பீஜன் வந்து எக்லே பண்ணிடுது. இந்த எக்லே பண்ணி எத்தனை நாள் ஆச்சுன்னா ஒரு 3 or 4 days ஆகிருக்கும். ஸோ நம்ம அவ்வளோவா பார்க்கல. இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் தான் போச்சு ஒரு எக்கு வந்து. இன்னொரு எக்கு பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் போச்சு. ஸோ பாருங்கள், இது வந்து மேல் வந்து ஆஃப்டர்நூன்லேருந்து அடக்காக்கும். ஃபீமேல் பார்த்திங்கன்னா மார்னிங்கு அப்புறமா ஈவினிங் கூட அடக்காகுது. ஸோ ஹெவி டியூட்டி பார்த்திங்கன்னா ஃபீமேல் தான். ஸோ நம்ம இப்போ புறா கிட்டக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புறா வந்து தீனிக்காக அழிச்சுன்னு இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து முட்டை வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. மேல் கூட பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒல்லியாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா தெரியுது. இப்போ வந்து அதுக்கு வந்து தீனி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்திங்கன்னா கம்பு தான் போடணும். இப்போ கூட ஒர்ச்சக்கல் கூட போடலாம். அது ஃபேவரட் ஃபுட்டு பார்த்திங்கனாவே ஒர்ச்சக்கல் தான். அது ஏன் நம்ம போடலான்னு பார்த்திங்கன்னா, ஒர்ச்சக்கல் போட்டால் பார்த்திங்கன்னா கொழுப்பு வந்து சேர்ந்துடும் புறாக்கு. ஸோ அதனால நிறைய பிரச்சனைங்க வந்து நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ கொழுப்பு வந்து அதோட முட்டை வைக்கிற இடத்துல போய் சேர்ந்துடும். அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா சில தானிய வகைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வாங்கிறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோவா கிடைக்காது அதெல்லாம். அதனால ஸோ வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ சிட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது மாதிரி எல்லாம் கிடைக்காது. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா கம்பு தான் யூஸ் பண்ணுவோம். அதே சாப்பிட்டு நம்ம பிடிக்காம இருந்தோம்னா அதே நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ ஃபீமேல் தான் முட்டை வச்சிச்சு. இப்போ இந்த மேல் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ஒரு ரியல் ஹோமரான்றாங்க. அது என்னன்னு தெரில நம்மளுக்கு சரியா. ஃபீமேல் வந்து சாதா புறான்றாங்க. மேல் வந்து பார்த்திங்கன்னா ஹோமரான்றாங்க. சில பேர் கிராஸ்ன்றாங்க, ஹோமர் கிராஸு. ஸோ அது என்னன்னு தெரிஞ்சு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தனுஷ் நியூ பேஜ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.